இன்னைக்கு இன்றைக்கு நம்ம பார்க்க போறது வந்து தியான யோகம். அதாவது வந்து அக்ஷர பிரம்ம யோகம் அப்படின்னு சொல்வார்கள். 8வது அத்தியாயம். இது வந்து ரொம்ப அதாவது இது ஒரு முக்கியமான அத்தியாயம். அதாவது அதே மாதிரி வந்து 13வது அத்தியாயத்திலும் வந்து முக்கியமான கருத்துக்கள்லாம் சொல்லப் போகிறார். இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான அத்தியாயம் இன்னைக்கு. அக்ஷர பிரம்ம யோகம். கிருஷ்ணரை வந்து அடைதல். அதை குறித்து பார்ப்போம். இஸ்கான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர், இஸ்கான் மங்களூரு டெய்டிஸ் அவங்கள வந்து வணங்கிக் கொண்டு நம்ம செஷனுக்குள்ள செல்லலாம். இப்போ நேற்றைக்கு என்ன பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்னோட்டம். நேத்திக்கு வந்து கிருஷ்ணரை பற்றிய அந்த ஞானத்தின், அதாவது பரமமான அவருடைய அந்த உயர்ந்த அந்த ஞானத்தின் மகிமையை வந்து பகவான் கூறுகிறார் அர்ஜுனனுக்கு. கஸ்டிம் மாம் வேதி தத்வதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 ஸ்லோகங்கள் சொல்றார். அதற்கு பின் வந்து கிருஷ்ணரின் திவ்ய ஆற்றல் பற்றிய ஞானம் அதை குறித்து கூறுகிறார். அதற்கு பின் வந்து பகவான் கிருஷ்ணரை வந்து சரணடைதல். யாரு 4 பேர் வந்து சரணடைவார்கள், யாரு 4 பேர் சரணடைய மாட்டார்கள் அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் வந்து தேவதாந்திரங்கள், அதாவது டெமிகாட்ஸ் வர்ஷிப், அது வந்து என்ன கொடுக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். கடைசியாக மாயான நிலையிலிருந்து பகவானுடைய பக்தி நிலைக்கு எப்படி உயர்வது அப்படிங்கிறதையும் நம்ம நேற்றுக்கு பார்த்துட்டு முடிச்சோம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்க்கலாம். அதாவது இன்னைக்கு வந்து கிருஷ்ணன் வந்து அர்ஜுனன் வந்து 8 கேள்விகள் கேட்கிறான் கிருஷ்ணர்கிட்ட. கிம் தத் பிரம்மம் அப்படின்னு சொல்லிட்டு 8 கேள்விகள் கேட்கிறான். அதற்கு பின் வந்து இறந்த நேரத்தில் வந்து, அதாவது இறக்கும் தருவாயில் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது அதை குறித்து வந்து கேட்க போகிறான். தஸ்மாத் சர்வேஷு காலேஷு அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி கேட்கிறான். அதற்கப்புறம் வந்து யோக மிஸ்ர பக்தியால் கிருஷ்ணரை வந்து நினைவில் கொள்வது எப்படி, ஓம் இதி ஏகாட்சரம் பிரம்ம அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி பார்க்க போறோம். அதற்கு பின் வந்து தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல், இதை பத்தி வந்து துக்காலயம், அசாஸ்வதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லோகத்தை, அதாவது இந்த ஜட உலகை வந்து ஒரு அசாஸ்வதம் துக்காலயம் அப்படின்னு சொல்றார் பகவான். 5வதாக பராஸ் தஸ்மத் தஸ்மத்து பாவோ நியோ அப்படின்னு சொல்லிட்டு பொருள் உலகம், அதாவது ஜட உலகம் மற்றும் ஆன்மீக உலகம், அதை பற்றி நம்ம இன்னைக்கு திருப்பி பகவான் வந்து விவரமாக சொல்ல போகிறார். கடைசியாக கிருஷ்ணரை வந்து பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை, அதை குறித்து வந்து கடைசியாக இன்னைக்கு பார்க்கலாம். சோ இந்த 8 கேள்விகள் என்னெல்லாம் அர்ஜுனன் கேட்கிறான், இந்த 8 கேள்விகள் ரொம்ப முக்கியமானது. இப்போ முதல் கேள்வி வந்து பிரம்மம், அதாவது பிரம்மன், அதாவது நம்ம சொல்றது வந்து பிரம்மம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கிறான். அது வந்து ஜீவாத்மா. இந்த கான்டெக்ட்ல வந்து அதாவது இந்த பிரம்மம்ங்கிற வார்த்தைக்கு வந்து வெவ்வேறு கான்டெக்ட்ல வந்து வெவ்வேறு மீனிங் வரும் சான்ஸ்கிரிட்ல. ஆகினால் இந்த கான்டெக்ட்ல அவன் கேட்கறது வந்து பிரம்மம்ங்கிறது வந்து ஜீவாத்மாவை குறிக்கிறது. அதற்கு பின் வந்து அத்தியாத்மா என்பது என்ன, அது வந்து அத்தியாத்மாங்கிறது வந்து ஜீவாத்மாவின் இயல்பான தன்மை, அதாவது அது என்றுமே திவ்யமானது, அழிக்க முடியாதது, அந்த டிரான்சிடென்டல், அந்த அதோடைய நேச்சர் அப்படிங்கறத வந்து பார்க்கிறோம். அதற்கு பின் வந்து கர்மா என்பது என்ன, அது வந்து ஜட உடலுக்கு வழிவகுக்கும் இந்த பலநோக்கு செயல்கள் தான் கர்மான்னு சொல்றோம். ஆதிபூதா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கிறான். இது வந்து ஜட இயற்கையை குறிக்கும், அதாவது ஜட வெளிப்பாடு. ஆதி தெய்வா யார் அப்படின்னு கேட்கிறான். ஆதி தெய்வாங்கிறது வந்து இந்த விஸ்வரூபத்தில் அனைத்து தேவதாந்திரங்களும் அடங்கியிருக்கும் அந்த உருவத்தை, அந்த விஸ்வரூபத்தை வந்து குறிக்கிறது. அதற்கு பின் வந்து ஆதி யக்ஞா அப்படின்னா என்னன்னு கேட்கிறான். இது வந்து யக்ஞத்தை அனுபவிப்பவர், அதாவது பரமாத்மா. ஆதி யக்ஞா எங்கே வசிக்கிறார் அப்படின்னு கேட்கிறான். அவர் வந்து அனைவரின் ஹிருதயத்திலும் வசிக்கிறார் பகவான், அந்த ஆதி யக்ஞாங்கிற ரூபத்துல. அந்த கடைசியாக அந்திம நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவு கூறுவது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். இதுக்கு வந்து வாழும் பொழுதே நினைவில் கொண்டால் கடைசி நேரத்தில், அதாவது அந்திம நேரத்திலும் வந்து பகவானுடைய கிருஷ்ணரின் நினைவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு 8 கேள்விகளுக்கு 8 பதிலை கூறுகிறார். இப்போ வந்து நம்ம விவரமா பார்ப்போம். முதல் 2 ஸ்லோகங்கள். இப்போ வந்து கிம் தத் பிரம்ம கிமத் யாத்மம் கிம் கர்ம புருஷார்த்தம் அதிபூதம் சகிம் புரோக்தமிதம் தெய்வம் கிம் உச்சத்தே அப்படின்னு சொல்லிட்டு அதியஜ்ஞ கதம் கோத்ர தேகேஸ்மின் மதுசூதன பிரயாண காலேச்ச கதம் ஞேயோசி நியதாம் அபி அப்படின்னு சொல்லிட்டு இந்த 8 கேள்விகளை வந்து அர்ஜுனன் வந்து கேட்கிறான். எம்பெருமானே, உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன, அத்தியாத்மம் அப்படின்னா என்ன, பலநோக்கு செயல்கள் அப்படின்னு சொல்றோமே அப்படின்னா யாவை, அது யாவை, இந்த ஜட தோற்றம் வந்து என்னது, அப்புறம் வந்து தேவர்கள் யாவர், இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக. மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார், உடலில் வந்து அவர் எவ்வாறு வசிக்கின்றார். அதற்கு பின் வந்து கடைசியா 8வது கேள்வி வந்து பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 8 கேள்விகளை கேட்கிறான்.
இப்ப பகவான் வந்து ஒன்னொன்னா பதில் சொல்ல போறார் இல்ல. ஸ்ரீ பகவான் உவாச்ச அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோ அத்தியாத்மமுச்யதே பூதபாவோத்பவ பவகரோ விசர்க கர்ம சஞ்சிதः. பகவான் கூறினார், பிரம்மம் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதும் ஆகும். அது வந்து அந்த ஜீவாத்மாவை குறிக்கிறது. அதன் ஸ்வபாவமான, அதாவது நித்திய இயற்கையான அது ஜீவாத்மா, அதுதான் வந்து பிரம்மம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அத்தியாத்மா அப்படின்னா என்ன? அதுதான் வந்து அந்த ஜீவாத்மாவை தான் வந்து அத்தியாத்மா அப்படின்னு என்று அழைக்கப்படுகிறான். ஜீவாத்மாவின் உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா என்று அழைக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பிரம்மம் அப்படின்னா வந்து அது வந்து பிரம்மம்ங்கிறது வந்து இந்த ஜீவாத்மாவை தான் குறிக்கும். அத்தியாத்மா அப்படின்னா என்னன்னா என்றும் அழியாதது. ஆகையினால் அது அந்த ஜீவாத்மாவை வந்து அத்தியாத்மா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. கர்மா அப்படின்னா என்னன்னா வந்து இந்த பலநோக்கு செயல்கள். நம்ம எல்லாம் வந்து எல்லா செயல்களுமே வந்து பலநோக்கு, ஒரு பலனை நோக்கி செய்கிறோம் இல்லையா, அது எல்லாமே வந்து அந்த கர்மா அப்படிங்கிறது. அதுக்கு வந்து ஒரு பாவமும் வரும், புண்ணியமும் வரும். அதற்கு பின் வந்து 4வது ஸ்லோகத்துல வந்து ஆதிபூதம் க்ஷரோ பாவ புருஷஸ் சாதி தைவதம் அதி யஜ்ஞோ ஹமேவாத்ர தேக தேக பிரதாம்பர அப்படின்னு சொல்லிட்டு, உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே அர்ஜுனனே, எப்பொழுதும் மாறிக்கொண்டுள்ள பௌதிக இயற்கை அதிபூதம் எனப்படும். அதாவது இப்போ இங்க பாக்குறோம் இல்லையா, இந்த ஒரு எப்பொழுதுமே ஒரு மாற்றத்தோடு இருக்கும். இங்க இந்த படத்துல பார்க்கிற மாதிரி முதல்ல வந்து இந்த பட்டாம்பூச்சி வந்து ஒரு சிறிய ஒரு புழு போல இருக்கும். அதற்கு பின் வந்து அது வளர்ந்து அது ஒரு பட்டாம்பூச்சியாக மாறி அது வந்து பறக்கிறது. அதே மாதிரிதான் இந்த படத்துல பாக்குறோம். ஒரு குழந்தையாக இருக்கிறோம், அதற்கு பின் வந்து வளர்ந்து பெரியவராகி, அதற்கு பின் வந்து வயதானவராகி இறந்து விடுகிறார்கள். இது வந்து மாறிக்கொண்டே இருக்கும். அடுத்த பிறவியில் வந்து இதே மனித உடல் கிடைக்குமாங்கிறது தெரியாது. வேற ஏதாவது விலங்கினத்திலும் பிறக்கலாம், இல்லைன்னா வந்து கீழான ஒரு ஜட பொருளாகவும் பிறக்கலாம். ஆகையினால் எதுவா வேணா பிறக்கலாம். இது வந்து மாறிக்கொண்டே இருக்கும் இந்த ஜட இயற்கைங்கிறது. ஆகையினால் இந்த என்றைக்குமே கொண்டுள்ள இந்த பௌதிக இயற்கை வந்து ஆதிபூதம் எனப்படும். சூரியன், சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் வந்து ஆதி தெய்வம் எனப்படும். அதாவது ஆதிபூதம் அப்படின்னா வந்து என்றைக்குமே மாறிக்கொண்டிருக்கிற ஜட இயற்கை. ஆதி தெய்வம் அப்படின்னா வந்து அனைத்து தேவர்களும் எல்லாமே அடங்கியிருக்கும். எதுல? பகவானுடைய அந்த விஸ்வரூபத்தில் அடங்கியிருக்கும். அது வந்து ஆதி தெய்வம் எனப்படும். மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் பரமபுருஷனாகிய நான் ஆதி யஜ்ஞா என்று அழைக்கப்படுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாருடைய இங்க பாக்குறோம் இல்லையா, எல்லாருடைய இதயத்திலும் வந்து பகவான் வந்து எப்படி ஜீவாத்மா இருக்கிறாரோ அதே போல் வந்து பரமாத்மாவும் அனைவரின் இதயத்திலும் ஆதி யஜ்ஞா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாட்சியாக இருக்கிறார். அனைவரின் எல்லா உயிர்களின் இதயத்திலும் இருக்கிறார் அவர். சோ இப்போ இது சம்பந்தமா ஒரு கதை வந்து ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து யக்ஷ பிரஸ்னம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகாபாரதம் வனப்பருவத்திலிருந்து ஒரு கதை வருகிறது. இப்போ இதுல வந்து அஹானி அஹானி பூதானி கச்சன் தீக யமாலயம் சேஷா ஸ்தாவரம் இச்சந்தி கிம் ஆஸ்ரயம் அதப்பரம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த இதுல வந்து என்ன நடக்கிறதுன்னா, இந்த சுருக்கமா சொல்லிவிடுறேன். இந்த கதை வந்து பஞ்ச பாண்டவர்கள் வந்து ஒரு குளத்திற்கு வந்து இந்த கானகத்தில் இருக்கும்போது ஒரு குளக்கரைக்கு சென்று தண்ணீர் எடுக்க வருகிறார்கள். அப்பொழுது ஒருவரா அந்த வந்து ஒரு யக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோற்றத்தில் ஒருவன் வந்து எடுத்துக்கொண்டு ஒரு யக்ஷ ரூபத்தில் வந்து யாரோ ஒருவர் வந்து இந்த கேள்விகளை, என்னுடைய கேள்விகளுக்கு நீ கேள்வி கேட்டால் கூட பதில் சொன்னால்தான் இந்த தண்ணீரை பருகலாம் அப்படின்னு சொல்லவே அனைவரும் மறுத்து விடுகின்றனர். சொல்ல முடியல. ஆகையினால் மீதி நால்வரும் வந்து இறந்து விடுகின்றனர். அப்பொழுது வந்து 5வதாக தர்மராஜா அவர் வந்து இந்த கேள்விகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 124 கேள்விகளை வந்து அந்த யக்ஷன் வந்து கேட்கிறான். அந்த யக்ஷன் அப்படிங்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அது வந்து அந்த தர்ம தேவதை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த யம தர்மராஜனே தான். அவன் வந்து தர்மரும் வந்து அந்த யம தர்மனின் அம்சம்தான். அவனிடம் வந்து இந்த யம தர்மராஜாவே நேரடியாக ஒரு யக்ஷ ரூபத்தில் வந்து கேட்கிறார். ஆகையினால் 2 தர்மவாதிகள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால் அவர்களுடைய சம்பாஷணையும் வந்து தர்மம் சம்பந்தப்பட்டதாகத்தான் இருக்கும். அப்போ வந்து என்னெல்லாம் முக்கியமான கேள்விகள் மட்டும் பார்க்கலாம். பூமிக்கு வலுவூட்டுவது எது அப்படின்னு சொல்லிட்டு யமன் கேட்கிறார். அதற்கு வந்து தர்மன் வந்து சத்தியமும் தர்மமும் அப்படின்னு சொல்றான். எவர் உண்மையில் ஆனந்தமாய் வாழ்பவன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். எவன் ஒருவன் கடன் வாங்காதவனாய், பிழைப்புக்காக தன் இருப்பிடத்தை விட்டு மற்றொரு இடம் செல்லாதவனாய்,
தன் இல்லத்திலேயே சாத்விக உணவை சமைத்து உண்ணக்கூடிய அந்த ஒரு பாக்கியம் இருக்கக்கூடியவனாய் எவன் இருக்கிறானோ அவன் தான் உண்மையில் ஆனந்தமாய் இருக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. எது வந்து ஆச்சரியமான ஒரு விஷயம் அப்படின்னு கேட்கிறார். இந்த 5 சேர் யாக்கையில் உடலில் 9 துவாரம் திறந்தே இருக்கிறது எல்லா நேரத்திலும். ஆனாலும் இந்த ஆத்மா வந்து வெளியில் செல்லவில்லை, செல்லாமல் இருக்கிறது. அதுவே வந்து ஆச்சரியம் அப்படின்னு சொல்றோம். எது வந்து அதைவிட ஆச்சரியம், ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் கேட்கிறோன்னு, ஒரு கணத்திலும் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான உயிர்கள் வந்து மரணம் அடைகின்றன. அதை வந்து நம்ம எல்லாருமே நிதர்சனமாக பார்க்கிறோம். ஆனாலும் கூட என்ன ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையா இது வந்து ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருக்கணும். தன்னை வந்து ஒரு மரணம் இல்லாததாக தான் நினைத்துக் கொள்கிறான் ஒவ்வொரு மனிதனும். இது வந்து அத்தியாச்சரியம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னு அவன் வந்து அதாவது யமதர்மருக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ஆகையினால் வந்து நீங்கள் மீதி இருக்கிற 4 பேரையும் வந்து உயிர்ப்பித்து நீங்கள் வந்து அஞ்ஞான வாசத்தை நல்லபடியாக யார் கண்ணிலும் படாமல் முடித்து விடுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரம் கொடுக்கிறார். இப்போ இதுல என்ன முக்கியமா தெரிஞ்சுக்கணும்னா, இந்த சந்தர்ப்பம் நடக்கும் போது இது வந்து நடக்கும் போதே வந்து என்ன ஆகுறதுன்னா, ஒரு கிருத்தியை ஏவப்படுகிறது துரியோதனனால், ஒரு பூதம். அது வந்து இவர்களை வந்து அழிப்பதற்காக ஒரு பூதத்தை ஏவி விடுகிறான், ஒரு யாகம் செய்து. ஆனால் என்ன ஆகிவிடுகிறது, அந்த பூதம் இங்க வரும்போது வந்து இந்த பஞ்ச பாண்டவர்களில் 4 வந்து இறந்து விழுந்து கிடக்கிறார்கள். அப்போ தர்மன் இன்னும் வரல. அதை பார்த்துவிட்டு அந்த பூதம் வந்து சென்று விடுகிறது. ஏன்னா ஏற்கனவே இறந்தவர்களை வந்து பூதம் வந்து திருப்பி கொள்ள முடியாது. ஆகையினால் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பகவான் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் ஒரு தடங்கள் ஒரு சோதனையும் பகவான் கொடுக்கிறார்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக பகவான் கொடுக்கிறார். நம்ம அறியாத சமயத்திலே பல தருணங்களில் வந்து பகவான் நம்மை காத்து கொண்டே இருக்கிறார். அவர் இந்த முன்னாடி ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லையா, அவர் வந்து ஒரு உயிரினத்தின் ஹிருதயத்திலும் வந்து ஆதி யக்ஞா அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருந்து கொண்டிருக்கிறார். பல சந்தர்ப்பங்களில் நாம் தூங்கி கொண்டிருக்கும் போதும், நம்ம வந்து வெளியில் சென்ற போதும், வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் இது வந்து நம்ம வந்து விவரிக்க முடியாத பல்வேறு சந்தர்ப்பங்களில் வந்து நம்ம அறியாமலேயே நம்மளை வந்து காப்பாற்றுகின்றார். அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் நம்ம. ஏன்னா அவர் கூடவே இருந்து நம்மளை காப்பாற்றுகிறார் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ வந்து 5, 6 ஸ்லோகங்கள் வாசிக்கலாம். இது 2மே முக்கியமான ஸ்லோகம் இந்த அத்தியாயத்துல. அந்த காலேச்ச மாமேவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யப்ரயாதி சமத்பாவம் யாதி நாஸ்த்யத்ர சம்சயः யம் வாபி ஸ்மரன் பாவம் தியஜந்தே கலேவரம் தம் தமேவைதி கௌந்தேய சதா தத்பாவ பாவிதः. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய அந்த கோலோக பிருந்தாவனம் அல்லது அந்த வைகுண்டத்திற்கு அடைகிறான். இதில் சிறிதும் சந்தேகமே இல்லை. ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை அவன் வந்து எண்ணுகிறானோ அதே நிலையை அவன் அடைகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து சொல்றாரு இந்த ஸ்லோகத்துல. இது சம்பந்தமா ஒரு கதையும் பார்ப்போம் இப்போ. இதுவும் வந்து ஸ்ரீமத் பாகவதத்திலேருந்து வந்து ஜடபரதரோட கதை இது. இதுல வந்து என்ன ஆறுதுன்னா, பரத மகாராஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகர்ஷி, அவர் வந்து ஒரு மகாராஜரா இருந்து அவர் வந்து மகர்ஷி ஆகி கானகத்துக்கு வந்து சென்று தவ வாழ்க்கையில், அதாவது நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒவ்வொருத்தருக்கும் வந்து அந்த 4 இந்த பிரம்மச்சரியம், அப்புறம் வந்து வானப்பிரஸ்தம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம் சொல்றோம் இல்லையா, அவர் அந்த வானப்பிரஸ்தத்துக்கு போறார் அந்த கானகத்துக்கு. அங்க போயிட்டு அவர் தவம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போறார். என்ன ஆயிடுறதுன்னா வந்து ஒரு மானை, அது அவர் வந்து போனது தவம் செய்வதற்காக, ஆனா வந்து எதேச்சியாக ஒரு மான் வந்து அந்த இடத்தில் வந்து ஒரு சிங்கம் துரத்தி கொண்டு வரவே, அது வந்து அந்த ஒரு மான் வந்து கர்ப்பவதியாக இருந்து அது வந்து பிரசவித்து விட்டு அது ஓடி விடுகிறது. அந்த மான் குட்டியை வந்து பார்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய தவத்தையே கைவிட்டு விட்டு அது வந்து எந்த நிலைக்கு வந்தாரோ, தவம் செய்வதற்காக, யாகம் செய்வதற்காக வந்தாரோ அதை மறந்து மானுடனேயே கழிக்க ஆரம்பித்து விட்டார். அடுத்து என்ன ஆகிவிட்டது, எதை நினைத்து கொண்டு இறக்கிறாரோ அதுவாகவே பிறக்கிறான் பகவான் சொல்லியிருக்கார். ஆகையினால் அடுத்த பிறவியில் வந்து மானாகவே பிறந்து விடுகிறார். அப்போ மானாகவே பிறந்து விட்டு அந்த பிறவியும் கழிந்து விடுகிறது. ஆனாலும் அதுக்கு அடுத்த பிறவி வந்து நல்ல பிறவியா, ஏன்னா வந்து முந்தின பிறவியில வந்து நல்ல காரியங்களை செய்திருக்கிறார். ஆகையினால் பகவான் வந்து அதற்கு அடுத்த பிறவி வந்து நல்ல பிறவியாக, இந்த எல்லா ஜென்மங்களும் ஞாபகம் இருக்கக்கூடிய ஒரு நல்ல உயர்ந்த பிறவி கொடுக்கிறார். அப்பொழுது வந்து அங்கிரச முனிவரின் பிராமண குலத்தில் பிறந்து அவர் வந்து பகவான் கிருஷ்ணரின் கிருபையால் முற்பிறவி நிகழ்வுகளை வந்து நினைவில் வைத்திருக்கிறார். அப்பொழுது வந்து என்ன ஆகிறது, அந்த இடத்துல மன்னனாக இருக்கக்கூடிய ரகுகணன் அப்படிங்கிறவன் வந்து ஒரு பல்லக்குல எல்லாரும் தூக்கின்னு வராங்க. 3 பேர் தான் இருக்காங்க. 4வதா வந்து இவரை கூப்பிட்டு தூக்க சொல்றார்கள்.
ஆனா இவர் வந்து ஜடபரதர் வந்து எப்படிப்பட்ட இப்போ வந்து இவருக்கு ஞானம் வந்து விட்டது. ஆகையினால் அவர் என்ன பண்றார், போகிற வழியில் வந்து எறும்புகள் குறுக்கிடுறது. ஆகையினால் ஒரு சிறு எறும்பு வந்து அதக்கூட மிதிக்கக் கூடாது அப்படிங்கிற ஒரு பெரிய ஞானம். அதனால தாண்டி தாண்டி போகிறார். உடனே வந்து பல்லக்கு வந்து சாய்கிறது. உடனே மன்னன் வந்து அவரை கூப்பிட்டு விசாரிக்கவே, ஏன் வந்து இப்படி செய்கிறார்? ஏன் ஏன் வந்து நீ பல்லக்கை சரியாக தூக்கவில்லை அப்படின்னு சொன்னோனே, அவர் வந்து திரும்பி கேட்க ஆரம்பிக்கிறார். நீ வந்து நான் அப்படின்னு சொன்னியே, நீ அப்படின்னு சொன்னியே, 2 சத்தம் சொன்னாயே, நான்னா என்ன? நீனா என்ன? அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விசாரங்கள், ஒரு ஞான விசாரங்கள். அதாவது ஒரு ஆத்ம விசாரம். நீ வந்து இந்த நான் சொல்றது வந்து இந்த உடலை தான் சொன்னியா? நீ வந்து பெருத்திருக்கேன் அப்படி அந்த உடல் தான் வந்து பெருக்கும், அழியும். ஆனால் வந்து ஆத்மா அழியாது. நீ யார்? நான் வந்து உன்னை தூக்கவே இல்ல பல்லக்குல. ஏன்னா நான் வந்து ஆத்மா. நான் வந்து உடல் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நெறைய வாதங்கள் புரிந்து, அவர் சொல்றார், எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 24 குருமார்கள் வந்து எனக்கு இருக்கிறார்கள். அ இதெல்லாம் வந்து நான் கத்துண்டேன். இந்த ஞானத்தெல்லாம் வந்து இவர்கள்கிட்டேருந்து தான் நான் கத்துண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பூமி, காற்று, வானம், நீர், நெருப்பு, சந்திரன், சூரியன், புறா, மலைப்பாம்பு, கடல், அந்துப்பூச்சி, தேனீ, யானை. இப்ப நான் இந்த மாரி ஒரு 24 குருக்கள். அதாவது நம்ம அன்றாடம் பார்க்கக்கூடிய சாதாரண வஸ்துக்கள் தான். அவைகளிடமே இருந்து வந்து அவர் வந்து ஒரு நல்ல குணாதிசயத்தை கற்றுக்கொண்டிருக்கிறார். அப்புறம் இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, பரம பாகவதர்களின் அதாவது பக்தர்களின் தாமரை பாதத்தின் தூசியால் தனது உடல் முழுவதையும் வந்து பூச வாய்ப்பு கிடைக்காவிட்டால் முழுமையான உண்மையை வந்து ஒருவனால் உணரவே முடியாது. ஆகையினால் நம்ம இதுல இந்த கதையில என்ன புரிஞ்சுக்கணும்? ரெண்டு கருத்து. ஒண்ணு வந்து எதுவா நம்ம நினைச்சுண்டு எதை நினைச்சுட்டே பிறக்கிறோமோ, எதை நினைச்சுட்டே நம்ம வந்து கடைசி தருணத்தில் இறக்கிறோமோ அதுவாகவே பிறக்கிறோம். அதே மாதிரி ஒரு ஆன்மீக ஒரு பக்தர்கள், அதாவது ஒரு குரு அல்லது வந்து ஒரு பக்த கோஷ்டி, அவர்களுடைய அந்த அ சகவாசம், அதாவது ஒரு அசோசியேஷன், டிவோட்டீஸ் அசோசியேஷன் கிடைக்காவிட்டால், நம்ம வந்து நம்முடைய இந்த உண்மையான ஞானத்தை வந்து அறிவதற்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம வந்து பக்தி பாதையில் வந்து செல்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். இப்போ வந்து 7, 8 ஸ்லோகம் பார்ப்போம். तस्मात् सर्वेषु कालेषु मामनुस्मर युध्य च मय्यर्पितमनो बुद्धिर्मामे वैश्यस संशयः अभ्यासयोगयुक्तेन चेदसा नान्यकामिना परमं पुरुषं दिव्यम् यादिपार्थानुचिन्तयन्. எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உருவில் எப்பொழுதும் எண்ணிக்கொண்டு, அதே சமயம் உனது விதிக்கப்பட்ட கடமைகளும் நீ வந்து அதாவது போரிடுவதையும் நீ செய்வாயாக. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து, உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ வந்து என்னையே அடைவாய். இதில் வந்து ஐயமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பகவான் திரும்பவும் சொல்றார். பகவான் வந்து பரமபுருஷனாகிய பகவானாக என்னை தியானித்து, எப்பொழுதும் நீ வந்து உன் மனதை நினைப்பது இந்த பகவானையே நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பிறராது பயிற்சி செய்பவன் மூலம் வந்து பார்த்தனே நிச்சயமாக அவன் வந்து என்னை அடைகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இதுல சொல்றார் பகவான். இப்போ வந்து இன்னொரு ஒரு அஜாமலன் சரித்திரம்ங்கிறத நம்ம பார்ப்போம். ஹேமலதா மாதாஜி நீங்க சொல்லலாம். அஜாமலன் வந்து ஒரு கன்னியாகுப்ஜ் அப்படிங்கிற ஒரு ஊர்ல பிறந்தார். அவர் ஒரு பிராமண குலத்திலேயாக்கும் பிறந்தார். ஆனா அந்த பிராமண குலத்தோடைய குணங்கள் எதுவுமே அவருக்கு இல்லை. அவர் வந்து ஒரு வேசியை போய் கல்யாணம் பண்ணிண்டு, அதுக்கப்புறமா ஒரு கொள்ளை, சூதாடு, ஏமாற்றுதல் எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் அவர் செஞ்சுண்டு ஈடுபட்டு அப்படியெல்லாம் அவர் வாழ்க்கையை நடத்தினர். அப்புறம் அவருக்கு வந்து 88 வயசு ஆயிடுச்சு அது மாதிரி இருந்து. அப்ப அவருக்கு ஒரு 10 குழந்தைகள் ஆகும். அப்ப அதுல கடைசி பையன் பேரு நாராயணன். அந்த குழந்தை வந்து அவர் அந்த குழந்தைய பார்த்தா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதோடைய மழலை பேச்சு, சின்னதுலேருந்தே அந்த அந்த குழந்தையோடைய நடத்தை, அதுக்கு அது கொஞ்சி, அதை கூப்பிட்டுண்டு, அதுக்கு சாதம் கொடுத்து, இப்படியெல்லாம் ரொம்ப அதை கொஞ் கூட்டி கொஞ்சாடுவார் அவர். அப்படி இருக்கும்போது அவருக்கு இறக்கும் தருவாயில வந்த உடனே அவருக்கு இந்த யமதூதர்கள் வந்து பாசக்கயித்தை வீசுறத பார்த்துட்டு அவருக்கு பயங்கர பயம் வந்துடுது. உடனே நாராயணா நாராயணான்னு அவர் பையனை தான் கூப்பிட்டார். ஆனா ரொம்ப மனசார நாராயணா அப்படின்னுட்டு கூப்பிட்டதுனால அவர் வந்து நாராயணன் அவருடைய மகாவிஷ்ணுவுடைய தூதர்கள் வந்துட்டான்.
அவ வந்து இந்த யமதூதர்கள் கிட்டக்க அவ வாக்குவாதம் பண்றதை இவர் அப்படியே பார்த்துட்டு இருந்தார். அவா சொன்னா இவர் லாஸ்ட் தருணத்துல இவர் வந்து நாராயணான்னு சொன்னதுனால அவனை நீங்க அழிச்சிட்டு போக முடியாது அப்படின்னுட்டு அவா சொல்றா. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் கேட்டும்போது இவருக்கு ஒரு மனசு ஒரு மாதிரி ஆயிடுது. நான் என்னுடைய வாழ்நாள் பூரா நான் நாராயண நாமத்தை சொல்லாம நான் இப்ப கடைசி வாட்டி ஒரு வாட்டி நான் நாராயணா சொன்னதுக்கே எனக்கு இப்படி ஒரு புண்ணியம் இவா வந்து என்ன ஐஷன் அந்த இதை தடுக்கிறாளே, யமதூதர்கள் ஐஷன் போறதை தடுக்கிறாளே, நான் வாழ்நாள் முழுக்க நான் சொல்லியிருந்தேன்னா எனக்கு எவ்வளவு பெரிய இது கிடைச்சிருக்கும்னுட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணினார். ஃபீல் பண்ணி அவருடைய அந்த இருக்கக்கூடிய அந்த கடைசி அவளுடைய அந்த விஷ்ணு தூதர்கள் கொடுத்த அந்த இதா ஒரு வாழ்க்கை பிச்சைனால அவர் வந்து இன்னும் கொஞ்ச நாள் அவர் உயிரோட இருந்தார். அதை வந்து ரிஷிகேஷ்ல கொஞ்ச நாள் அவர் ஹரிபக்தியில அந்த நெறியில அவர் இருந்துட்டு அவர் வைகுண்ட பிராப்தி அடைஞ்சார். வைகுண்ட விமானத்துல ஏறி வைகுண்டத்துக்கே அடைஞ்சார். இதாக்கும் அவருடைய கதை. தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. தேங்க்யூ. சோ நம்ம பார்த்தோம் இல்லையா, இப்போ வந்து இதுவும் வந்து ஸ்ரீமத் பாகவதத்தில் வந்த ஒரு கதை தான். அஜாமளன் சரித்திரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பிரசித்தமான சொல்லப்படுற சரித்திரம். இப்போ வந்து இந்த அஜாமளன் சரித்திரம் மூலமாக நம்ம என்ன கத்துக்கலாம், என்னெல்லாம் தெரியறதுன்னா வந்து பக்தர்களுக்கு வந்து என்றைக்குமே பகவான் வந்து பாதுகாப்பு கொடுக்கிறார். அதாவது நான் வந்து பகவானுடைய பக்தன். அந்த பகவான் நம்ம நெற்றியில் இட்டுக் கொள்கிறோம் இல்லையா, இப்ப 12 துவாதச நாமங்கள் வந்து நம்ம வந்து அதாவது சொல்லுவோம் இல்லையா, நெற்றியில் இட்டுக்கிறோம். அவருடைய மார்க்ஸ் அந்த ஃபோர்ஹெட், அப்புறம் வந்து ஷோல்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 12 இடத்துல நம்ம இட்டுக்கிறோம் பகவானை நினைத்து. அது அப்படிப்பட்ட அந்த ஒரு பகவானுடைய சின்னங்களை தான் தரித்திருப்பவனை கண்டால் யமதூதர்கள் கூட வந்து கடைசி நேரத்தில் கிட்டக்க வரமாட்டார்கள். அதே மாதிரி வந்து பாவத்தை வந்து அழிக்கக்கூடியது வந்து ஹரிநாமம். அது வந்து நம்ம தெரிந்து சொல்கிறோமோ தெரியாம சொல்கிறோமோ, ஒரு பலன் நோக்கி சொல்கிறோமோ, ஒரு கேலியாக சொன்னால் கூட பகவானுடைய நாமம் வந்து பலனை கொடுத்தே தீரும். யாரையாவது வந்து ஒரு பேர், அதாவது ஒருத்தர் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு கேலி செய்யணும், கிண்டல் செய்யணும்ங்கிறதுக்காக கூப்பிட்டு அந்த பகவானுடைய நாமத்தை சொல்லி சொன்னோமானால் அது அப்போ கூட வந்து பகவானுடைய நாமம் வந்து அந்த பலனை கொடுத்தே தீரும். அதே போல் வந்து யமராஜரிடம் வந்து பாதுகாப்பு கிடைக்கும். நம்ம வந்து விஷ்ணு பக்தர்களுக்கு வந்து என்றைக்குமே வந்து யமபட்னம்ங்கிறத நம்ம பார்க்கவே மாட்டோம். கனவில் கூட வந்து பகவான் வந்து அந்த நரகத்தின் வாசனையை கூட காண்பிப்பதில்லை. அதற்கு பின் வந்து திருடனுக்கும் குடிகாரனுக்கும் நண்பன் அல்லது உறவினருக்கும் துரோகம் செய்பவனுக்கும் பிராமணனை வந்து கொல்பவனுக்கும் தன் குருவியோ அல்லது மற்ற உயர்ந்தவரின் மனைவியோ அவர்களுடன் உடலுறவு கொள்பவனுக்கும் பெண்களை வந்து கொல்பவனுக்கும் அரசரையோ அல்லது அவன் தந்தையோ இல்லைன்னா பசுவையோ கொல்பவனுக்கும் மற்ற எல்லா பாவங்கள் என்னெல்லாம் பாவம் செஞ்சிருந்தாலும் கூட ஆனாலும் பகவானின் அவர்கள் எல்லோருக்கும் வந்து ஒரே வழி என்னன்னா வந்து பகவானுடைய திருநாமத்தை உச்சரிப்பதுதான். அது வந்து அந்த எல்லா பாவங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்க்கக்கூடிய வல்லமை உடையது. அவர்கள் வந்து இப்படி பகவானுடைய திருநாமத்தை சொல்வதன் மூலம் பகவானுடைய கவனத்தை ஈர்க்க முடியும். இறைவனின் திருநாமத்தை உச்சரிப்பது வந்து இதுவே வந்து ஒரு சிறந்த பரிகாரமாகும். ஆகையினால் வந்து என்ன வந்து நம்ம அறிந்தும் அறியாமலும் நம்ம என்னெல்லாம் பாவம் செய்திருந்தால் கூட நம்ம வந்து இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை வந்து நம்ம ஜபம் செய்வதன் மூலம் இந்த நம்ம தெரிந்து செய்தோமோ தெரியாமல் செய்தோமோ அனைத்துமே வந்து இந்த விலகிவிடும் அப்படிங்கறத நம்ம இந்த இதுல பாக்குறோம். இப்போ 9வது ஸ்லோகம் பார்ப்போம். கவிம் புராணா மனுசாஷிதாரம் மனோரணீயாம் சமனுஸ்மரேத்ய சர்வஸ்ய தாதார மச்சிந்திய ரூப மாதித்ய வர்ணம் தமசஸ்பரஸ்தாத். இது வந்து ஒரு முக்கியமான ஸ்லோகம் தான். இதுல வந்து சொல்லியிருக்காரு, அதாவது எல்லாம் அறிந்தவர் பகவான் வந்து கவிம் புராணம் அப்படின்னா எல்லாமும் அறிந்தவர் பகவான், மிகவும் பழமையானவர். அவர் வந்து எவ்வளவு பழமையானவர் வந்து யாருக்குமே தெரியாது. அவர் வந்து அவருக்கு ஆதியும் கிடையாது அந்தமும் கிடையாது. அவர் தான் அனைத்தையும் கட்டுப்படுத்துபவர். அவர் வந்து அணுவை விட அவர் சிறியவர். அவர் வந்து எல்லாவற்றையும் வந்து பராமரிப்பவர். அவர் தான் வந்து மெயின்டைனர் ஆஃப் எவ்ரிதிங். எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர். அதாவது அவருடைய திருமேனி அப்படிங்கிறது என்னன்னா பாவம் தீண்டா திருமேனி அவரது. அவர் வந்து என்னென்ன பாவங்கள் இருக்கிறதோ அதற்கு எதிர்த்தட்டாக இருப்பவர். பகவானுடைய திருமேனியில் வந்து ஒரு பாவம்ங்கிறது தீண்டவே தீண்டாது. அனைத்து ஜட இயற்கைக்கும் அவர் வந்து அப்பாற்பட்டவர். அதாவது ஜட பாதிப்புகளுக்கு வந்து அவர் அப்பாற்பட்டவர். புரிந்து கொள்ள முடியாதவர் அவர்.
ரூபமுடைய ஒரு நபர். அவர் சூரியனை போன்று பிரகாசமானவர். அதாவது சூரியன்கிறது வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கார்கள். ஏன்னா வந்து பகவானுடைய சுதர்ஷன சக்கரமே வந்து பார்த்தீர்களானால் அது வந்து கோடி சூரியனை ஒரே சமயத்தில் எரித்தால் எவ்வளவு தேஜஸ் இருக்குமோ அவ்வளவு அது கூட ஒரு சமயம் ஈடாகலாம் அப்படிங்கிற மாதிரிதான். இப்ப வந்து நம்ம பார்க்க போறோம் 11வது அத்தியாயத்துல பகவானுடைய விஸ்வரூப தரிசனமும் அதே மாதிரிதான். ஆகையினால் வந்து ஒரு ஓமைக்காக வந்து சூரியனை சொல்லியிருக்கிறார்களே ஒழிஞ்சு பகவான் வந்து அவ்வளவு பிரகாசமானவர் அப்படிங்கிறதுக்காக ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர் அதென்று பரமபுருஷனை ஒருவன் வந்து தியானம் செய்ய வேண்டும். இதை மாதிரி 10 விதமா சொல்லியிருக்காங்க இங்க. இந்த 10 விதமாக பகவானை நினைத்து தியானம் செய்யலாம் அப்படிங்கிறது எப்படி எல்லாம் தியானம் செய்யலாம் பகவானை நினைத்து அப்படின்னு சொல்லிட்டு பகவானுடைய நாமத்தை நம்ம வந்து கூறுவதற்கு பல வழிமுறைகளை இந்த பகவானே வந்து இதுல சொல்லியிருக்காரு. இப்போ இந்த இதுல வந்து ஸ்லைட்ல நம்ம என்ன பாக்குறோம்னா இது வந்து ஒரு கிருஷ்ணர், அதாவது கிருஷ்ண ஜனனம், அதாவது பகவான் கிருஷ்ணர் தோன்றுவதற்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னா இந்த அசுர ராட்சசர்கள்லாம் வந்து நிறைய வந்து இந்த ஒரு துன்பத்தை வந்து விளைவிக்கிறார்கள் பூமிக்கு. அப்போ வந்து என்ன ஆகுது, பூமி வந்து ஒரு பசுவின் வடிவத்தை எடுத்துக்கொண்டு பிரம்மதேவனை நோக்கி வந்து அதை சென்று முறையிடுகிறது அந்த பூமாதேவியானவள். அப்பொழுது வந்து பிரம்மா வந்து தான் வந்து ஒரு தியானத்தில் பகவானை நினைத்து அந்த நாராயணனை நினைத்து வந்து ஒரு தியானம் மேற்கொண்டு அப்பொழுது பகவான் வந்து ஒரு செய்தி அனுப்புகிறார். இது மாதிரி நான் வந்து கவலைப்பட வேண்டாம், நான் வந்து வெகு விரைவிலேயே நான் வந்து பூமியில் கிருஷ்ணனாக நான் தோன்றி இந்த அரக்கர்களின் கொட்டத்தை நான் அடக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்தியை வந்து பூமிக்கும் மற்றவர்க்கும் வந்து தெரிவிக்கிறார். இதுதான் இந்த படம். அதற்கு பின் வந்து இது வந்து விலாச விரிவாக்கம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். கிருஷ்ணருடைய தனிப்பட்ட வடிவம் வந்து 2. அது ஒண்ணு வந்து ஸ்வயம் ரூபம் அவரே, இன்னொன்னு வந்து ஸ்வயம் பிரகாசம். இது ரெண்டுமே வந்து அவருடைய பிரதானமான தனிப்பட்ட வடிவங்கள். இது ரெண்டுமே. இது தவிர வந்து மற்ற ரூபங்களும் அவருக்கு உண்டு. அதாவது ஸ்வயம் ரூபம், அதாவது லீலா வடிவத்தில் வந்து கருத்த வர்ணத்தில் அவர் வந்து பிருந்தாவனத்தில் எப்பொழுதும் இருக்கிறார். அந்த மாதிரியான வடிவம். இந்த தனிப்பட்ட வடிவம், அதாவது ஸ்வயம் ரூப வடிவம் வந்து மேலும் விரிவடைந்து பிரபவ மற்றும் வைபவ வடிவங்களாக விரிவடைகின்றன. அவரே தான், அதாவது எல்லா ரூபம் எந்தெந்த ரூபத்துல வந்தாலும் பகவானுடைய ஆற்றல் வந்து குறையவே குறையாது, அதே ஆற்றல் தான் இருக்கும். ஆனா வெவ்வேறு ரூபங்களில் அவர் வருகிறார். வெளுத்த வர்ணத்தில் பரராமர் முதலிய ஆவேச, அதாவது வைபவ பிரகாச ரூபத்திலும் அவரே இருக்கிறார். வைபவ பிரகாச ரூபங்கள் வந்து 2 திருக்கரங்கள் கொண்டவை. பிரபாவ பிரகாச ரூபங்கள் வந்து 4 திருக்கரங்கள் கொண்டவை. இதுல வந்து பிரபவ விலாச விரிவாக்கங்கள்னா என்னன்னு பார்த்தோம்னா இது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வசுதேவ, சங்கர்ஷ்ண, பிரத்யும்ன, அனிருத்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வியோகமூர்த்தி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அதுதான் இது. இதிலிருந்து இந்த இந்த 4 ரூபத்திலிருந்தும் அவர் வந்து மேலும் 24 ரூபங்களில் வந்து வைபவ விலாச வடிவங்களாகவும் மேலும் விலாச மற்றும் ஸ்வாம்ச என்னும் பற்பல வடிவங்களையும் ஒரே ஆற்றல் கொண்டு அவர் வந்து விரிவடைந்து எப்படி வந்து பல்வேறு நிலைகளில் அவர் வந்து விரிவடைந்து அவரே இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம இதுல பாக்குறோம். இதுல வந்து முன்னாடி இதுல வந்து நம்ம பார்த்தோம் பிரம்மா வந்து பகவானை குறித்து தவத்தில் இருக்கிறார். இந்த படத்துல வந்து சிவபெருமான் வந்து அவர் வந்து அந்த சங்கர்ஷ்ணன் அப்படிங்கிற ரூபத்தை வந்து தியானம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ 15, 16 பார்ப்போம். மாமுபேத்ய புனர்ஜன்ம துக்காலயம் அசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மானஹ சம்சித்திம் பரமாம் கதாஹ புவனாலகாஹ புனராவர்த்தினோஜுன மாமுபேத்ய து கௌந்தேய புனர்ஜன்ம ந வித்யதே. இது ரெண்டுமே முக்கியமான ஸ்லோகங்கள். இது பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. இது நம்ம பார்த்தோம் நம்ம நிறைய இடத்துல. ஏனெனில் அவர்கள் வந்து மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். பக்தி, அதாவது பக்தி செய்து பகவானிடம், இந்த படத்துல பார்க்கிறோம் இல்லையா, அந்த மகாபக்தர்கள் வந்து பகவானை குறித்து அந்த தியானம் செய்து ஒரு ஆச்சாரியரை அணுகி அவர் வந்து அந்த இனிஷியேஷன் எல்லாம் செய்து கொண்டு பகவான் தியானத்திலேயே இருப்பவர்கள் வந்து அடுத்த பிறவிங்கிறதே கிடையாது அவர்களுக்கு. அவர்கள் வந்து நேரடியாக பகவானுடைய அந்த கோலோக பிருந்தாவனம் வைகுண்டத்தை அடைந்து விடுகின்றனர். அவர்கள் வந்து அந்த அப்படிப்பட்ட அந்த மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர்.
ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து, அதாவது இந்த இது ஸ்வர்கலோகம் அப்படின்னு சொல்றோம். ஸ்வர்கலோகத்துக்கும் மேல வந்து சத்தியலோகமும் இருக்கு, அது பிரம்மாவுடைய லோகம். மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்துமே வந்து பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. இங்க வந்து சொல்றாரு இல்லையா, அதை வந்து துக்காலயம் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஜட இயற்கை அனைத்துமே வந்து பிரம்மாவோட லோகமா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து இந்திரனுடைய அந்த ஸ்வர்கலோகமா இருக்கட்டும், அங்கெல்லாம் வந்து போனோம்னா அந்த நம்ம இருக்கிற புண்ணியம் அது தீரும் வரை அவர்கள் வைத்துக் கொண்டிருப்பார்கள். புண்ணியம் தீர்ந்தவுடன் தலை குப்புற வந்து க்ஷீணே புண்ணியே மத்திய லோகம் விஷந்தி அப்படின்னு சொல்லிட்டு தலை குப்புற கீழே தள்ளி விட்டு விடுவார்கள். ஆகினால் திரும்பவும் இந்த பூலோகத்தில், அதாவது மற்ற கீழான லோகங்களுக்கு தான் வந்து பிறப்போம். ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் வந்து என்றுமே மறுபிறவி எடுப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இதுல பாக்குறோம். அதாவது ஸ்வர்க்கமும் வந்து கலவரம் நிறைந்ததுதான், எப்பொழுதுமே ஒரு போர்க்களமாக தான் இருக்கும். யார் அந்த இந்திரன் வந்து யார் கூட போர் புரிந்து கொண்டேதான் இருப்பான். அதே மாதிரி இந்த கலவரம் நிறைந்ததுதான் இந்த பூமியுமே. நரகம் வந்து மிகவும் கொடுமையானது. ஆகையினால் இந்த இதுலலாம் நம்ம வந்து இந்த ஜட இயற்கையில் நம்ம வந்து சிக்கி கொள்ளாமல் இந்த ஆன்மீக இயற்கையான பகவானுடைய அந்த கோலோக வைகுண்டத்துக்கு நாம் செல்ல முயற்சிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். அதற்கு பின் வந்து 17, 18, 19 இது வந்து மனித கணக்கின்படி 1000 யுகங்கள் கொண்ட காலம் வந்து பிரம்மாவின் ஒரு பகலாகும். அதுவே அவரின் இரவின் காலமும் ஆகும். அவ்வளவு நீண்டதுதான். பிரம்மாவின் பகல் தோன்றும் போதெல்லாம் ஜீவாத்மாக்களும் அவ்வியக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றன. பின்னர் இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்வியக்தத்துடன் இணைந்து விடுகின்றனர். மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றனர். மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் இரவு வரும்போது இவர்கள் வந்து அனாதரவாக அழிக்கப்பட்டு விடுகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு சுழற்சி போல நடந்து கொண்டேதான் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக பகவான் சொல்றார். அதற்கு பின் வந்து 20, 21 ஸ்லோகங்கள்ல வந்து இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் என்றுமே நித்தியமானதும் திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாத இயற்கை வந்து ஒன்று உள்ளது. அதுதான் என்னுடைய பரமமான இயற்கை. அது வந்து பரமமானது, என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழிவடையும் போதும் அது வந்து அந்த பகுதி வந்து அழிவடைவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேல பாக்குறோம் இல்லையா, அது வந்து ஒரு வர்ணனை தான். இது வந்து பகவானுடைய அந்த கோலோகம் வைகுண்டம் அதனுடைய வர்ணனை. எதனை தோற்றமற்றதாகவும் அழிவற்றதாகவும் வேதாந்திகள் கூறுகின்றனரோ அதுவே எனது பரமகதியாக அறியப்படுகின்றது. அது அந்த இடத்தை அடைந்தவன் மீண்டும் திரும்பி வருவதில்லை, அதுவே உன்னதமான இருப்பிடம் அப்படின்னு சொல்லிட்டு பகவானுடைய அந்த இருப்பிடத்தை பகவான் வர்ணிக்கிறார். இப்போ வந்து பகவானுடைய இடத்தை அடைய வேண்டுமானால் எப்படி நம்ம அதாவது யார் யாரெல்லாம் அடைகிறார்கள் அப்படிங்கிறத பாக்குறோம். 24, 25 2 மார்க்கங்கள் இருக்கிறது. ஒண்ணு வந்து தூமாவதி மார்க்கம், இன்னொன்னு வந்து அர்ச்சிராதி மார்க்கம். இதுல வந்து தூமாவதி மார்க்கம் வந்து பரபிரமனை அறிந்தவர்கள், அக்னி தேவனின் ஆதிக்கத்தில் இருப்பவர்கள், ஒளியில் பகலில் நல்ல நேரத்தில் வளர்பிறையில் உள்ள 2 வாரங்களில் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் அந்த உத்தராயணம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு சென்று அந்த பரமனை அடைகின்றனர். இந்தந்த வேளைகளில் வந்து உயிர் நீத்தால் வந்து பகவான் இருக்கக்கூடிய அந்த அர்ச்சிராதி மார்க்கத்தில் சென்று பகவானை அந்த கோலோக வைகுண்டத்தை அடைகின்றனர். ஆனால் புகையிலும் இரவிலும் தேய்பிறையிலும் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் அந்த தட்சிணாயனத்திலும் 6 மாதங்களிலும் அந்த 6 மாதங்களிலும் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் இந்த ஜட உலகிற்கே திரும்பி வருகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இதுல சொல்றார். அதுக்கு பின் வந்து சுக்ல கிருஷ்ணே கதி ஹேதே ஜெகத சாஸ்வதே மதே ஏகையா யாத்யனா விருத்தி மன்யயா வர்த்ததே புன அப்படின்னு சொல்லிட்டு வேத கருத்தின்படி இந்த உலகிலிருந்து செல்வதற்கு 2 வழிகள் உள்ளன. ஒன்று வந்து ஒளியான வழி, அதாவது அர்ச்சிராதி மார்க்கம். இன்னொன்று வந்து இருளான வழி வந்து தூமாவதி மார்க்கம். ஒளியில் உடலை விடுபவன் வந்து திரும்பி வருவதில்லை, ஆனால் இருளில் உடலை விடுபவன் வந்து திரும்பி வருகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்ம தெரிந்து கொள்வதற்காக இந்த மார்க்கங்களை பகவான் விவரிக்கிறார். இதுக்கு அடுத்தது முக்கியமான ஸ்லோகம் இது. வேதேஷு யஜ்ஞேஷு தபஸ்ஸு சைவ தானேஷு யத் புண்ணிய பலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத் சர்வமிதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானம் உபைதி சாத்தியம். பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை.
பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகிறான். இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். நம்ம முந்தின அத்தியாயத்துல யாகங்கள் வந்து ஒருவனை நல்ல நிலையில் வந்து உயர்த்துகின்றன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். நம்ம கர்ம ஞான எந்த யோகம், அஷ்டாங்க யோகம் எது செய்தாலுமே வந்து அது வந்து பக்தி யோகத்தில் தான் கொண்டு கடைசியில் சேர்க்கிறது. ஆகையினால் வந்து அவ்வளவு கஷ்டமான பாதையில போனாலும் சரி, இல்லைன்னா வந்து சுலபமான அந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லி உச்சரித்து அந்த நாம ஜபத்தை சொல்லி சுலபமான வழியில் சென்று பகவானை அடைந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் இவை அனைத்தும் வந்து இறுதியில் பகவானுடைய அந்த நித்திய இடமான அந்த கோலோக வைகுண்டத்தை தான் அடைவிக்கும் அப்படிங்கிறது நம்ம இதுல பாக்குறோம். இப்போ இது வந்து பகவானுடைய அந்த கோலோக வைகுண்டம் அதை குறித்து ஒரு வர்ணனை தான் இங்க வந்து கோலோக சார்ட். இது எல்லாருக்குமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். இது வந்து பிரம்ம சமிதாலேருந்து இந்த கோலோக வர்ணனை பற்றி ஸ்லோகங்கள் இருக்கின்றன. இது வந்து மேல இங்க இந்த மூன்று இது போட்டிருக்கிறார்கள் இல்லையா, இங்க வந்து இது வந்து ஜட இயற்கை, அதற்கப்புறம் நடுவில் இருக்கிறது போட்டிருக்கிறது வந்து இந்த வைகுண்டத்தை போட்டிருக்கிறார்கள், அதற்கு பின் வந்து இந்த கோலோகத்தை வர்ணனை பண்ணியிருக்கிறார்கள். இது வந்து கோலோகம் இப்படித்தான் இருக்கும், ஒரு ஜஸ்ட் ஒரு பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து அந்த அஷ்ட சகிகள் மற்றும் அதாவது அஷ்ட சகிகள்னு இல்ல, எவ்வளவு நிறைய எண்ணிறந்த சகிகள் அவர்களுடன் எப்படி வந்து பகவான் வந்து இங்க இந்த கோலோகத்தில் அதாவது இந்த பிருந்தாவனத்தில் வந்தாரோ, அதுதான் சொன்னோம் முன்னாடி. அவர் வந்து எப்படி கோலோகத்துல இருக்காரோ அதே ரூபத்தில் ஒரு வைபவம் குறையாமல் தான் வந்து பிறக்கிறார் அவர். அதே மாதிரி அனைத்து இந்த அஷ்ட சகிகள் மற்ற சகிகள்லாம் சேர்ந்து அவர்கள்லாம் புடைசூழ எல்லா இதுல அனைத்து தன்னுடைய வைபவங்களையும் வந்து இங்க ஓரளவுக்கு இங்க போட்டிருக்கிறார்கள். இந்த 4 துவாரங்கள் போட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து நீங்க படிச்சு பார்த்துக்கலாம். அப்புறம் இதே மாதிரி வைகுண்டத்தின் வர்ணனையும் ஓரளவுக்கு இங்க இருந்து நம்ம பாக்குறோம். எந்தெந்த ரூபங்களில் பகவான் வந்து சேவை சாதிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து அயோத்தியா பட்டணம், அங்க வந்து அதாவது ஒரு எந்தெந்த ரூபத்தில் பகவான் வந்து தோன்றுகிறாரோ அந்தந்த ரூபங்களுக்கு தனித்தனி லோகங்கள் உள்ளன. அந்த அனைத்து லோகங்களும் பகவான் வந்து அந்த லோகத்திலிருந்தே வருவார். அந்த வடிவம் எடுத்து வரும்பொழுது அந்த லோகத்திலிருந்தே வருவார். அந்த வைபவங்கள் குறையாமல் வருவார் அப்படிங்கிறதும் பார்த்தோம். நம்ம வந்து அந்த விலாச விரிவாக்கம் பார்த்தோம். அவர் வந்து எவ்வளவு ரூபம் எடுத்தாலும் அனைத்து ரூபங்களும் ஒரே சக்தி கொண்டவைதான். அவை வந்து அவர் எந்த ரூபத்துல இருந்தாலும் அவர் தான். ஆகையினால் வந்து எந்த ரூபமே குறைந்தது உயர்ந்ததுங்கிறது கிடையாது. அவருடைய ரூபம் அனைத்துமே வந்து எல்லாமே உயர்ந்தவைதான். இது வந்து நம்முடைய இந்த ஜட இயற்கை. இது வந்து நம்ம பாக்குறோம். இந்த 14 லோகங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த சத்தியலோகம், ஜனலோகம், தப்பலோகம், அதுல இருந்து அதல விதல சுதல பாதாள லோகம் வரைக்கும் இந்த 14 லோகங்கள். இதற்கு மேலே வந்து இந்த பிரம்மாவுடைய லோகம் இருக்கிறது. அதற்கு மேல் வந்து இந்த மகத் தத்துவம் அப்படிங்கறது இந்த மூடிக்கொண்டு இந்த 7 ஆவரணங்கள், சப்த ஆவரணங்கள் மூடிக்கொண்டு அதன் மேல் வந்து இந்த மகாதாமம், அதாவது மகாகாலதாமம், அதாவது சதாசிவ லோகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து சிவபெருமானுடைய லோகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அனைத்தையும் இந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டையும் இந்த ஜட இயற்கையும் இந்த ஆன்மீக இயற்கையும் பிரிப்பது வந்து இந்த விரஜா ரிவர், விரஜா நதிங்கிற இந்த டிசையர் அப்படிங்கிற இந்த ஓஷன், காரணா ஓஷன் அப்படின்னு போட்டிருக்காங்க இல்லையா, அதை தாண்டினால்தான் நம்ம வந்து இந்த ஜட உலகின் பிடியிலிருந்து விடுபட முடியும். அதற்குதான் இங்க போட்டிருக்கிறார்கள். இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் நம்ம சொல்வதனால் இது வந்து எப்படி இந்த ஒரு லைன் மாதிரி போறது பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இது வந்து உங்களை வந்து நேரடியாக இந்த ஜட இயற்கையில் மாட்டிக்கொள்ளாமல் இந்த மந்திர ஜபமானது பகவானுடைய அந்த ஆன்மீக இயற்கையை நம்ம வந்து அடைவிக்கும் அப்படிங்கறத நம்ம இதுல பிக்டோரியலா பாக்குறோம். இது வந்து கிருஷ்ண லீலை, இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இதற்கு பின் வந்து முகுந்த மாலா ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குலசேகர ஆழ்வார், நம்ம தமிழ்நாட்டுல வந்து ஆழ்வார்கள் 12 பேர் இருக்கார்கள் இல்லையா, அவர்களை வந்து குலசேகர ஆழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதின ஒரு அந்த பாசுரத்தை வந்து ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் வந்து இதை மொழிபெயர்த்து இருக்கிறார். கிருஷ்ண த்விதீய பத பங்கஜ பஞ்சராந்த மத்யைவமே விசது மானச ராஜஹம்சஹ பிராண பிரயாண சமயே கபவாத பித்தைஹி கண்டா வரோதர விதௌ ஸ்மரணம் குதஸ்தே அப்படின்னு சொல்லிட்டு மரணம் ஏற்படும் சமயத்திலும் உன் திருவடிகளையே சிந்தனை செய்கிறேன் என்று சொன்ன ஆழ்வாருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. இப்படி கபம், வாதம், பித்தம் இவையெல்லாம் வந்து நெஞ்சை நெருக்கி குரலை ஒடுக்கி மனதை வந்து தடுமாறும்படி செய்துவிட்டால் அப்பொழுது என்ன செய்வது? அப்பொழுது வந்து என்னால் நினைக்க முடியலனா, ஏன்னா பகவான் சொன்னார்
கடைசி நேரத்துல வந்து நீ என்ன நினைச்சுக்கிறியோ அதுவாவே பிறந்துடுவ அப்படின்னு சொல்லியிருக்காரு பகவான். ஒருவேளை இந்த கபம் பித்தம் வாதம்லாம் வந்து என்னால நினைக்க முடியாம போயிடுச்சுன்னா அப்போ நான் என்ன பண்றது? ஆகையினால் அப்போதைக்கு இப்பொழுதே நான் சொல்லி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து நான் கடைசி நேரத்துல என்னால சொல்ல முடியல, ஆகையினால் அப்போ சொல்ல வேண்டியதை நான் இப்பவே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவானுடைய திருநாமங்களை இப்பொழுதே உச்சரிக்க ஆரம்பிக்கிறார். என்று ஸ்ரீகிருஷ்ணரை நினைக்காமல் தடுத்து விட்டால் என்ன செய்வது? ஆகையினால் நான் இப்பொழுதே உன் திருநாமங்களை சொல்லி விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குலசேகர ஆழ்வார் அவர் வந்து தன்னுடைய எல்லா ராஜ்யங்களையும் கடைசியில் பார்த்தீர்களானால் அந்த குலசேகர ஆழ்வார் வந்து தன்னுடைய ராஜ்யம் அனைத்தையும் வந்து தியாகம் செய்து பகவானுடைய கைங்கரியம், அதாவது பாகவதர்களுடைய அவர்களுடைய கைங்கரியத்துக்காகவே செலவழித்து அவர் வந்து பகவானுடைய வைகுண்டத்தை அடைந்தார் அப்படின்னு பாக்குறோம். அதான் ஆகையினால் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம கடைசி சமயத்துல நினைக்கணும், பகவானை நினைக்கணும், சட்டுன்னு நினைக்கணும்னா அவரோட நினைவு வராது. ஆகையினால் முன்னிலிருந்தே நம்ம வந்து பிராக்டிஸ் செய்ய வேண்டும், பிரயத்தனம் பண்ண வேண்டும். கடைசி சமயத்துல வந்து நம்ம ஒரு எக்ஸாம் எழுத போறோம், கடைசி நேரத்துல வந்து எனக்கு கொஸ்டினோட ஆன்சர் எல்லாம் தெரியணும்னா தெரிய வராது. முன்னாடில இருந்தே ப்ரிப்பேர் பண்ணாதான் நம்மளுக்கு ஆன்சர் தெரிய வரும். அதே மாதிரி பகவானை வந்து கடைசி நேரத்துல நினைக்கணும்னா நம்ம வந்து இப்பொழுதுல இருந்தே நம்ம வந்து மந்திர ஜபம், அதாவது மகா மந்திர ஜபம் வந்து செய்ய ஆரம்பிக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இதுல புரிஞ்சுக்கிறோம். இதோட வந்து நம்ம இன்னைக்கு கிளாஸ் முடியறது.